இமான் வந்து புதுசாக ஒரு ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். நல்லா இருக்குல்ல? நம்ம ஜீரோ எனக்கு தெரியல ஃப்ரிட்ஜ் டூர் தானா இல்லை வீட்டில் இருக்க எல்லா மெம்பர்ஸ்க்கான டூரா சொல்லி இது வந்து எல்லாரும் வீட்டை சுற்றி காமிக்கிறேன். சரி நல்ல நேரம் நான் எந்திரிச்சிட்டேன். அது வேற பயம் இருக்குல்ல, பயம் இருக்காது. ஹலோ கோயில் குட்டி இருக்காங்க. சூப்பராக இருக்கு. எங்கள் வீட்டில் நிறைய குட்டீஸ் இருக்காங்க. அந்த குட்டியோட அப்பா சரி சரி. என்னன்னா நம்ம வந்து வெள்ளிக்கிழமை இல்லைன்னா சரிங்களா? வெள்ளிக்கிழமை மோசம் நாளைக்கு வண்டி ஓடிச்சுட்டு நாங்களே உங்களுக்கு சரிங்களா? அப்புறம் மறுநாள் ஒரு கழிக்கணும் புரிஞ்சுதா? சனிக்கிழமை வந்துடும். இருந்தாலும் சனிக்கிழமை சொல்றது உங்களுக்கு சேர்த்து நாளைக்கு மண்டேல போட பார்க்கல. அது எப்படி உங்களுக்கு சீக்கிரம் வரணும் அப்படிங்கிற அப்புறம் நம்மளோட கொழுக்குஞ்சி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொல்கிறேன். நீங்கள்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் வீடை பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவியாக இருக்கும். சுற்றி இதெல்லாம் காமிக்க முடியாது, இன்னொரு நாள் காமிக்க. பட் இன்னைக்கு என்ன செய்கிறோன்னா, ஃப்ரிட்ஜை மட்டும் பார்க்குறோம். ஓகேவா? அதுவும் கன்றாவியாக தான் இருக்கும், இருந்தாலும் பார்ப்போம். இது என்னன்னா, இந்த கடையில் மாதிரி தொங்குதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? நான் இப்படி தான் எப்போதுமே வாங்குவேன். கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து இப்படி தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா ஷாம்பு பாட்டில் வாங்கி வச்சுன்னு வச்சுக்கோங்க, நிறைய யூஸ் பண்ணுவோம். நானே முதல்ல அப்படியே சாய்ச்சிருவேன். அது ஆக்சுவலாக ஒரு பாட்டில் வாங்கினேன்னா ஒரு மாதம் கூட வராது, 10 நாள்லேயே நானே காலி பண்ணிடுவேன். அதுக்காக என்ன செய்வேன், இப்படி வாங்கி வச்சுருவேன். இதுனா குளிக்கிற நேரம் மட்டும் ஒவ்வொரு பாக்கெட் யூஸ் பண்ணிக்குவோம். இது வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற நேரம் கார்த்திகை யூஸ் பண்ணுறது. அப்புறம் இது துணி துவைக்கும்போது ஒரு தடவை துணி துவைக்கிறதுக்கு ஒரு பாக்கெட் அப்படி கணக்கு பார்த்துக்குவோம். இது வந்து எனக்கு நிறைய இருக்க மாதிரி இருக்கும். மொத்தமாக 1 கிலோ வாங்கி அது யூஸ் பண்ணுறது சீக்கிரம் குறைஞ்சிட மாதிரி தெரியும் எனக்கு. இது கொஞ்சம் நிறையவும் இருக்க மாதிரி இருக்கும், எனக்கு துவைச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் இப்படி வாங்கி வச்சுருவேன். சரி வாங்க நம்ம ஃப்ரிட்ஜ். ஃப்ரிட்ஜு ஃபஸ்ட்டு மேலே தேங்காய் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போமா? எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து நிறைய இருந்துச்சு, இப்போ 2 தான் இருக்குது, காலி ஆகிடுச்சு எல்லாம். இது வந்து டொமேட்டோ சாஸா, இது என்ன பாக்கெட்டாக இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நம்ம பீட்சா வாங்கினா தருவாங்கள்ல, அந்த இது சேவ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த எங்கள் வீட்டு கேட்டியா கோரியம் மான் ப்ரோக்கு வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி எது டிஷ் இருந்தால் ப்ரெட்டு எதுக்குனாலும் இது யூஸ் பண்ணுவான், அதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து முட்டை முக்கால்வாசி சீரோக்காக யூஸ் பண்ணுவோம். இம்மானுக்கு சமயத்தில் ஆம்லேட் கேட்டால் போட்டதுக்காக வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இதெல்லாம் மிளகாத்தூள், மல்லித்தூள், இது கரம் மசாலா தூள், இது வந்து நெய். மிளகாத்தூள் வந்து வெளியே வச்சுருந்தா வண்டு வந்துடும் சீக்கிரம், அதுக்காக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். அதுக்கு அடையாளம் தெரியறதுக்காக தான் இது வச்சுருக்கேன் முடியுது. அப்புறம் இதே தான் அந்த பீட்சா தருவாங்கள்ல,
இதெல்லாம் பார்த்துட்டோம். அப்புறம் இது வந்து இந்த ஸ்டிக்கு, ஆமாம், டிக்கா செய்வாங்களா அந்த ஸ்டிக்கு. இது வந்து வினிகர், சோயா சாஸ், இது மயோனஸ், இது வந்து சாக்லேட் க்ரீம். இதுதான் இந்த இதெல்லாம் இம்மான் மட்டும்தான் யூஸ் பண்ணுவான். இதெல்லாம் அவனுக்கு மட்டும்தான் பிடிக்கும். அப்புறம் இதில் வந்து கருவாடு வச்சுருக்கேன். சமயத்தில் கொஞ்சமாக பழைய இது இருந்தால் தொட்டு தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும் அது. அப்புறம் கீழே வந்து இது ஒரு வினிகர் தான். இது எதுக்குன்னா ஃபேஸ்க்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். இது முகம் வந்து ஆயிலி ஃபேஸாக இருந்ததுன்னா இது வந்து யூஸ் பண்ணால் அந்த ஆயிலிங் அந்த பிசுபிசுப்பெல்லாம் போயிடும். அதுக்காக இது யூஸ் பண்ணுறது. அப்புறம் வந்து இது ஒரு வீடியோக்காக வாங்கினேன். அப்புறம் இது வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், இது ஃபுல்லாக இது. அப்புறம் ஓட்ஸ் இந்த தான் வாங்கி வச்சுருக்கேன். காலி ஆயிடுச்சு முதல்ல வாங்கினது, ரெண்டாவது வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ஃப்ரீசர் வந்து நம்ம தொடக்கூடாது. ஏன்னா இம்மான் வந்து ஏதோ வச்சுருக்கான், அவனுக்குள்ளே திங்ஸ் ஏதோ வச்சுருக்கான், அது ஓப்பன் பண்ணக்கூடாது சொல்லியிருக்கான். அப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதில் இப்படி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அது நல்லாயிருக்கும். அது பாட்டுக்கு இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே. அப்புறம் இது வந்து பாதாம், அதில் வந்து பட்டர் இருக்குது. நம்மளோட கொடை இது வந்து விதை, பூசணி விதைன்னு சொல்லுவாங்களா அந்த இது. அப்புறம் திராட்சை பழம், இது வந்து அண்டிப்பருப்பு, இது வந்து பிஸ்தா பருப்பு. இது மாதிரிலாம் பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அது வந்து கெட்டு போகாது, அதுக்காக அப்படி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பேரிச்சம்பழம். எப்போமா இது மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணால் ஒன்று மிக்ஸ் ஆகும். எதுவும் சாப்பிடுவோம் வீட்டில், ஒன்றும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா. அப்புறம் இது வந்து சாக்லேட், இது வந்து என்னோடய ஃபேவரட் சாக்லேட். இது வந்து ரொம்ப பிடிக்கும். இது இது வாய்க்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா, செமிக்காமல் ஒரு மாதிரி இருந்ததுன்னா இந்த சாக்லேட் சாப்பிட்டா நல்லா செமிச்சிடும், நல்லா ஏப்பம் வந்துடும். அதுக்காக இந்த சாக்லேட் எப்போதும் இருக்கும். அப்புறம் இது வந்து இஞ்சி. இந்த கூடை அழகாக இருக்குல்ல, இந்த கூடை வந்து 10 ரூபான்னு வாங்கினோம். எங்கள் தெருவில் வந்து பொங்கல் டைமில் கொண்டு வந்தாங்க. நல்லா இருக்கா இது கூட, 10 ரூபா இந்த கூடை. இது பச்சை மிளகாய் இது வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து நெல்லிக்காய் இருக்குது, பெரிய நெல்லிக்காய். எங்கள் பெரியவன் சாப்பிடுவான், இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், அவனுக்காக வாங்கி வச்சுருக்கேன் எப்போதும். அப்புறம் தக்காளி, இதில் வந்து பீன்ஸ் இருக்குது, வந்து பட்டர், பன்னீர், எதாவது டிஷ் செஞ்சால் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து குடமிளகா, கலர் குடமிளகா. இது முட்டைகோஸ் நிறைய வாங்கி வச்சுருக்கேன்னா, மேலே ரேபிட் வளர்க்குறாங்க பசங்க, அவங்களுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இதுலேயும் கருவேப்பிலை கொத்தமல்லி தான் இருக்குது. இதுக்குள்ளே கவரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம்
தேங்காய் ஏன் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்னா இது வந்து கெட்டு போகாது அதிகமாக. நான் முதல்ல வெளியே தான் எடுத்து வச்சுருப்பேன். இப்போ மொத்தமாக நம்ம வாங்கி வைக்கும்போது அது ரொம்ப போயிடுது. அதனால் இது மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா அது பாட்டு கொஞ்சம் நாள் இருக்க மாதிரி, அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம், இதில் காய் நாளைக்கு அவியல் வைக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் காயெல்லாம் இருக்குது. அவியலுக்கு தேவையான காயெல்லாம் வச்சுருக்கேன். நாளைக்கு அவியல் பண்ணலாம். வாழைக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, கத்திரிக்காய், கடியில் பாவைக்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஃப்ரிட்ஜ். அப்புறமேட்டு கீழே வெங்காயம். அவ்வளோதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. பார்த்துட்டிங்களா? சீக்கிரம் வண்டு வந்துடும். அதுக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க, இது மாதிரி ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா வெயிலில் நல்லா காய வச்சிட்டிங்கன்னா வண்டே வராது. இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் நான் பெரும்பாலும் வெயிலில் நல்லா காய வச்சுருவேன். காய வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருவேன். ஏன்னா வண்டு வர சமயத்தில் வண்டு வச்சுட்டு தூர தான் போட வேண்டியது இருக்கும். அதுக்காக என்ன செய்வேன், ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவேன். அது பாட்டுக்கு இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.